ஆன எலி முதலில் மூசிகாசுரன் என்ற அசுரன். அவன் மிகுந்த வலிமையுடன் எங்கும் புகுந்து அழிவு ஏற்படுத்துவான். இறுதியில் விநாயகர் அவனை அடக்கி எலியாக மாற்றினார். அதன்பின் அவன் விநாயகரின் வாகனமாக ஆகினான். ஆனால் அதன் பொருள் என்னவென்றால், ஆசைகள் எங்கும் புகும் எலியைப் போல இது பேராசையாக மாறி நம்மை சீரழிக்கும். அவற்றை அடக்கினால் தான் வாழ்க்கை முன்னேற்றம். சிறிய எலி பெரிய விநாயகரை சுமப்பது சிறியவனானாலும் பெரிய காரியங்கள் செய்ய முடியும் என்பதை உணர்த்துகிறது.